Hi friends, welcome to my channel Miniature Tharunikha. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா my new collection toys review தான் பார்க்க போறோம். நான் வந்து ஒரு toy shop போயிருந்தேன். அந்த வீடியோ கூட நான் நம்ம சேனல்ல அப்லோட் பண்ணியிருப்பேன். பார்க்காதவங்க நான் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல அந்த வீடியோ லிங்க் கொடுக்குறேன், மறக்காம போய் பாருங்க. அந்த கடையில் நான் என்னெல்லாம் டாய்ஸ் வாங்கியிருக்கேன் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் ஃபர்ஸ்ட் வாங்கி வந்த இந்த டால் தான். இதை நான் ஃபர்ஸ்ட் வாங்கினேன். இது எப்படி இருக்குது பாருங்களேன், பார்க்க ரொம்ப க்யூட்டாக இருக்குல்ல. இது நம்ம இதை வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கட் பண்ணிட்டேன். இந்த டால்லாம் வெளியே எடுக்கலாம், இந்த ஸ்மால் டால்ஸு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபர்ஸ்ட் வந்து இந்த டால் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. செம்மையாக இருக்குங்க, செம்ம க்யூட்டாக இருக்குது இந்த டால் பார்க்கவே. பாருங்களேன், காமிக்கிறேன். இதோட ஹேர்லாம் செம்மையாக இருக்குது, ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இது கையெலாம் வந்து மேலே தூக்கலாம், கீழே பண்ணலாம், இதை உட்கார கூட வைக்கலாம். அண்ட் இந்த ஹேரில் வந்து ஒரு என்னமோ பிளாஸ்டிக் ரேப் பண்ணியிருக்காங்க. நம்ம இதை என்ன பண்ணுவோம், கட் பண்ணி எடுத்துடலாம். எவ்வளோ பெரிய ஹேர் பாருங்களேன், குவாலிட்டியாக இருக்குது. அந்த ஹேர் சில பார்பிக்கெலாம் ஹேர் இங்கே இருக்கும் அண்ட் இங்கே இருக்காது, இங்கே சைட்லலாம். ஆனால் அந்த மாதிரிலாம் இல்லை, நல்லா லாங் ஹேர். இங்கே பாருங்கள் எவ்வளோ பெரிய ஹேருன்னு. அண்டு செம்மையாக இருக்குது, எவ்வளோ க்யூட். இந்த ஹைலேஷஸ்லாம் கொடுத்துருக்காங்க, எவ்வளோ க்யூட்டாக இருக்குல்ல இந்த டால் பார்க்க. இப்போ நம்ம உட்கார வைக்கலாம். எஸ், உட்காருது, அழகாக உட்காருதுல, செம்மையாக இருக்குது. எனக்கு இந்த டால் ரொம்ப பிடிச்சிருக்கு, ரொம்ப க்யூட்டாக இருக்குது பார்க்குறதுக்கே. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், லாங் ஹேர். இது வந்து சிலிக்கான் மாதிரி தான் இருக்குது. ஆனால் நல்லா சிலிக்கானில் அப்படி அமுங்குனா அமுங்கிடும், அந்த மாதிரி இல்லை, கல் மாதிரி இருக்குது. செமையாக இருக்குது, குவாலிட்டி வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு. செமையான குவாலிட்டி, வேறு லெவலில் இருக்குது. நெக்ஸ்ட் டைம் இந்த டால் பார்க்கலாம். இந்த டால் எல்லா டாலோட ஹேர் வேறு வேறு மாதிரி. இந்த டால் வந்து ப்ரௌன் கலர் ஹேர் வச்சுருக்கு, ரொம்ப க்யூட்டாக இருக்குல்ல. இது வந்து ஷார்ட் ஹேர் தான், செம்மையாக இருக்குது. இது ரொம்ப அழகாக இருக்குது. அண்ட் இது ட்ரெஸ்ஸஸ்லாம் பாருங்களேன், நல்லா ஸ்டோன்ஸ் வச்சு நல்லா மல்டி கலரில், ரெயின்போ கலரில் சூப்பராக செஞ்சுருக்காங்க. அண்ட் இந்த 3 டாலுக்கும் இது ரெட் கலர் ஷூஸ் இருக்குது. பாருங்கள், இந்த டாலும் கை மேலே தூக்கும், கீழே வரும், இந்த உட்காரும், எல்லாமே பண்ணும், ரொம்ப அழகாக இருக்குது. இன்னும் இதுவும் நல்லா கல் மாதிரி இருக்குது. இதோட மஸ்காரா, அதோட கண்ணெல்லாம் பாருங்களேன், இது ரொம்ப க்யூட்டாக இருக்குல்ல, செம்மையாக இருக்குது. நெக்ஸ்ட் வந்து இந்த டால். ஸோ இந்த டாலோட ஹேர் நல்லா ஒரு போனிடெயில் மாதிரி போட்டிருக்காங்க. இப்போ பாருங்கள், பிளாட்லாம் வச்சு ரொம்ப சூப்பராக இருக்குது. அண்டு குட்டியான ஒரு போ, ரொம்ப க்யூட்டாக இருக்குது பார்க்குறதுக்கு. இப்படி இருக்கணும், இப்படி இருக்குது அந்த போ பாருங்க. இது நல்லா கல் மாதிரி ரொம்ப சூப்பராக இருக்குது, செம்மையாக இருக்குது. எனக்கு இந்த டாலோட குவாலிட்டி ரொம்ப பிடிச்சிருக்கு, வேறு லெவல். அண்ட் இதோட ட்ரெஸ் ரொம்ப அழகாக இருக்குது பாருங்களேன். யாருக்கெல்லாம் இந்த டால் பிடிச்சிருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் என்கிட்ட மென்ஷன் பண்ணுங்கள். ரொம்ப அழகாக இருக்குல்ல. ஓகே, இப்போ நம்ம நெக்ஸ்ட் டால் பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து இந்த டால் நான் வாங்கினேன். பார்பி டால். அண்ட் இது ஃபேஸ் வந்து அழுக்கு படக்கூடாதுனால அப்படி ஒரு பேப்பர் மாதிரி ஒரு டிரான்ஸ்பரண்ட் ஷீட் போட்டு கவர் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம இந்த டால், இந்த பார்பி டாலை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்மளோட பார்பி டால். இது வந்து குவாலிட்டி வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும், பட் இது ட்ரெஸ்ஸெல்லாம் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இப்படி தான், இப்படி அமுங்கிடும் அந்த மாதிரி தான், பட் ரொம்ப அழகாக இருக்குது. இதோட ஹேர்லாம் பார்த்தீங்கன்னா ஷார்ட் ஹேர் தான், ஒரு போனிடெயில் போட்டிருக்காங்க, ரொம்ப அழகாக இருக்குல்ல. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இவங்க கை அசையும், அப்படி ஃபுல்லாக அப்படி வரும். ஆனால் வந்து இது கால் உட்காராது, ஜஸ்ட் நிற்கலாம், உட்காராது. அண்ட் இதுக்கு ஒரு க்யூட்டான ரெட் கலர்
ஷூ கொடுத்துருக்காங்க, ஒரு ஹீல்ஸ் ஸ்லிப்பர் மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதோட ட்ரெஸ்ஸும் ரொம்ப அழகாக இருக்குது. ஓகே, நம்ம நெக்ஸ்ட் டால் பார்க்கலாம். நெக்ஸ்ட் டால் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த டால். ஸோ இது வந்து ஒரு பாய் டால் அண்ட் ஒரு கேர்ள் டால் மாதிரி. ஸோ இந்த பாய் டால் பேர் வந்து KEN கென் டால் அண்ட் பார்பி டால். ஸோ இது மாதிரி 2 பேராகவே விற்கிறாங்க. இப்போ நம்ம இது ஓப்பன் பண்ணலாம். பார்பி டால் எடுக்கலாம் அண்ட் இந்த கென் டால். ஸோ இப்போ நான் ஃபர்ஸ்ட் வந்து பார்பி டாலுக்கு நான் ரொம்ப எக்ஸைட்டடாக இருந்தேன். வாவ், வேறு லெவல். இது பார்த்திங்கன்னா இந்த ஹேரும் ரொம்ப நல்லா குவாலிட்டியாக இருக்குது. நல்லா லாங் ஹேரு, ஒரு ஹை போனி டெயில், ரொம்ப சாஃப்டாக இருக்குது ஹேர். அண்ட் அது ஃபேஸ் வந்து ரொம்ப அழகாக இருக்குது. இந்த மாதிரி இப்படி எடுத்து ஒரு ரப்பர் பேண்ட் போட்டு ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. அண்டு இது வந்து நல்லா ஒரு ஃப்ளெக்சிபிள் மாதிரி. நம்ம சாதா பார்பி வந்து கை வந்து இந்த மாதிரி மேலே தூக்கும் கீழே வரும். அந்த மாதிரி கிடையாது. இது வந்து மேலே தூக்கும், இப்படி ரொட்டேட் பண்ணும். அண்ட் இது எல்போ இருக்குல்ல, அது கூட இப்படி மடக்கலாம், இப்படி மடக்கலாம். ரொம்ப அழகாக இருக்கும், ரொம்ப க்யூட்டாக இருக்கேன். இன்னும் எனக்கு டால் ரொம்ப பிடிச்சிருக்கு. ஹாய், எவ்வளோ அழகாக இருக்குது. இந்த வ்ரிஸ்ட்டு வந்து இப்படி ஃபுல்லாக இது பண்ணலாம். முட்டி இப்படி மடக்கும், நீ இந்த மாதிரி இந்த வ்ரிஸ்ட்டு ஃபுல்லாக நம்ம வந்து பண்ணிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சூப்பராக இருக்குல்ல. இந்த ட்ரெஸ் வந்து பிங்க் கலரில் ரொம்ப சூப்பராக இருக்குது. அண்ட் இதுவும் ஒரு க்ரீன் கலர் ஸ்லிப்பர் மாதிரி போட்டிருக்காங்க. சூப்பராக இருக்குல்ல. நம்ம இந்த டாலை இங்கே வச்சிடலாம். நெக்ஸ்ட் நம்மளோட கென் டால். இந்த டால் வந்து எல்போ ரிஸ்டெலாம் வணங்காது, ஜஸ்ட் மேலே போகும் கீழே வரும், தட்ஸ் ஆல். இதுவும் ஒரு சிலிக்கான் மாதிரி. அண்ட் இது ஹேர்லாம் வந்து அப்படியே சிலிக்கான்லேயே பண்ணியிருக்காங்க. ஒரு டிஷர்ட், ஒரு ப்ரௌன் கலர் பேண்ட், அப்புறம் இதுக்கு ஒரு ஷூ இருக்குது. ரிமூவபிள் தான் பாருங்கள், ரிமூவபிள். நம்ம போட்டுக்கலாம். ஓ, சூப்பராக இருக்குல்ல. நெக்ஸ்ட் இது வந்து ஒரு கப் அண்ட் சாசர் செட் மாதிரி சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும். இது வந்து பிளாஸ்டிக் தான். நம்ம இதுவும் வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இது இந்த மாதிரி தான் இருக்குது. ஓகே, ஸோ வந்து ஒரு 4 பிளேட் மாதிரி ரொம்ப க்யூட்டாக கொடுத்துருக்காங்க. ரொம்ப க்யூட்டாக குட்டி அழகாக இருக்குது பாருங்கள். அதுக்காக பிளாஸ்டிக் பிளேட்டு 4 இருக்குது, 4 பிளாஸ்டிக் பிளேட்டு. நெக்ஸ்ட்டு ஒரு சில்வர் கலரில் 3 ஸ்பூன் மாதிரி கொடுத்துருக்காங்க. அண்ட் இது வந்து ஒரு ஜக் மாதிரி, மில்க்கு அந்த மாதிரி நம்ம பண்ணலாம், டிக்கலாம். பாருங்கள், இது ரொம்ப க்யூட்டாக இருக்குது. ஒரு டாகி ஸ்டிக்கர் மாதிரி போட்டிருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. உண்மையாக ஊற்றிக்கலாம்னு நான் நினைக்கிறேன். ரொம்ப க்யூட்டாக இருக்குது பாருங்களேன், செமையாக இருக்குது. நெக்ஸ்ட்டு ஒரு 4 கப் கொடுத்துருக்காங்க. அதே ஒரு டாகி ஸ்டிக்கர் போட்ட மாதிரி ரொம்ப க்யூட்டாக இருக்குது. 4 பிளேட்டுக்கு 4 கப் மாதிரி ரொம்ப அழகாக இருக்குல்ல, செம வேறு லெவல் தான். அண்ட் இது வந்து ஒரு 2 கப் மாதிரி. இல்லை நம்ம வந்து இப்போ நம்ம காஃபி டீ எதாவது கொடுத்தா சுகர்லாம் இதில் நம்ம போட்டு இப்படி வச்சுக்கலாம். ரொம்ப அழகாக இருக்கும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த நியூ டால் கலெக்ஷன்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா
மறக்காம கமெண்ட் பாக்ஸில் என்கிட்ட மென்ஷன் பண்ணுங்கள். எந்த டால் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதான் எண்ட் ஆஃப் த வீடியோ. உங்களுக்கு நான் வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் யம்மி மினியேச்சர் தனிக்கா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். வில் see you in the next video. Bye.